ஒரு பறவை வந்து ஒரு வனாந்தரமான ஒரு இடத்துல இருக்குது, தனிமையா இருக்கு. ஸோ அந்த பறவைக்கு வந்து அவ்வளவு துக்கம், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு கண்ணீர். அதோட தின வாழ்க்கையில அன்றாட குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை, சாப்பிட ஒரு ஆகாரம் கிடைக்கல, தன்னோட இறக்கையெல்லாம் வந்து விழுந்து பறக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு பலனை இழந்து காணப்படுது. ஸோ அந்த வனாந்தரத்துல ரொம்ப வேதனையா இருக்கும்போது அந்த வழியா ஒரு புறா பறந்து வருது. அந்த புறா பறந்து வரும்போது இது கூப்பிடுது, பிரதர் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி அந்த புறாவை கூப்பிடுது. அப்ப அந்த புறா வந்து கேக்குது, என்னாச்சு, உனக்கு என்ன வேணும்னு. இந்த பேர்டு வந்து ஒரு கேர்ள் பேர்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ உனக்கு என்னாச்சு சிஸ்டர், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அந்த பேர்டை பார்த்து கேட்கும்போது அந்த பேர்டு சொல்லுது, ப்ரோ நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்குது. அது சொல்லுது, நான் வந்து ஹெவனுக்கு போயிட்டு இருக்கேன். ஏன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் நாட்கள் மிகவும் துக்கத்தின் நாட்களா இருக்கு. எத்தனையோ வருஷங்கள் நான் இந்த துக்கத்தின் பாதையில போயிட்டு இருக்கேன். தினம் அழுகதான், கண்ணீர் தான், போராட்டம் தான். எனக்கு வந்து ஒரு ஓவர் கம் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு வழியே இல்லை. இந்த சஃபரிங் எப்போ முடியும்னு எனக்கு தெரியல. நீ ஹெவனுக்கு போறீல்ல, எனக்காக கடவுள்கிட்ட கேட்டுட்டு வா, என்னோட நாட்கள் எப்போ முடியும் என்று நீ எனக்காக கேட்டுட்டு வா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த புறாவுக்கு ரொம்ப துக்கமாயிடுது. ஓகே, நான் கண்டிப்பா நான் இப்போ ஹெவன் போறேன்ல, நான் பார்த்து நான் உனக்காக பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த புறா பறந்து போயிடுது. அது போனோன்னா அங்கே என்ட்ரன்ஸ் போனோன்னே இதுக்கு ஞாபகம் எல்லாம் அந்த பேர்டை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கு. இவ்வளோ ஒரு சஃபரிங்ல இருக்கேன்னு சொல்லிட்டு பறந்து போய் அந்த முன்னாடி போய் அந்த கேட்ல போய் அந்த ஏஞ்சல்ஸை மீட் பண்ணோன்னே அந்த ஏஞ்சல் கிட்ட சொல்லுது, நான் வழியில வரும்போது இப்படி ஒரு பேர்டை பார்த்தேன். அந்த பறவை ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப துக்கத்தின் நாட்கள்ல இருக்கு, எத்தனையோ வருஷங்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுது. காரணம் அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு அதுக்கு தண்ணி இல்லை, அதுக்கு சாப்பாடு இல்லை, தன்னோட இறகெல்லாம் பலன் இழந்து போச்சு, எல்லாம் உதிர்ந்து போச்சு. ஆனா இப்போ அவ்வளவு ஒரு வேதனையில் இருக்குது. அது வந்து கேட்டு வர சொல்லிச்சு, கடவுளை பார்த்து நீ வந்து எவ்வளவு நாள் எனக்கு இந்த துக்கத்தின் நாட்கள்னு சொல்லி கேட்டு வர சொல்லிச்சுன்னொன்னே அப்ப அந்த ஏஞ்சல் போய் காட் கிட்ட பேசுறாங்க. பேசும்போது அந்த கடவுள் சொல்லி அனுப்புறாரு. ஸோ அந்த ஏஞ்சல் ரிட்டன் வந்து அந்த புறாவுக்கு பதில் சொல்லுது, நீ திரும்பி போகும்போது அந்த பேர்டை பார்த்து நீ சொல்லு, இன்னும் 10 வருஷங்கள் உபத்திரவத்தின் நாட்கள் அந்த பறவைக்கு இருக்குது அப்படிங்கிறத நீ சொல்லு அப்படின்னு. இந்த புறாவுக்கு ரொம்ப சோகமாயிடுது. ஆல்ரெடி அவங்க ரொம்ப சஃபரிங்ல இருக்காங்க. இப்படி ஒரு வார்த்தையை நான் போய் சொன்னா அது எந்த விதத்துல அவங்களுக்கு கஷ்டமா இருக்குமே, நான் எப்படி என்கரேஜா அதை ஒரு வேர்டு சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையா, இதை வந்து மாத்திருக்கு சான்ஸே இல்லையா, இன்னொரு தடவை நீ கடவுள் கிட்ட பேசி பாருன்னு சொல்லி அந்த ஏஞ்சல் கிட்ட இந்த புறா கேக்குது. அப்ப அந்த ஏஞ்சல் சொல்லுது, ஒரே ஒரு வழி இருக்கு, ஆனா எவ்ரி டைம் வந்து இந்த பிரச்சனையில போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் வந்து தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங்கிற வேர்டு மட்டும் நீ சொல்லு. இது ஒரு ரெகுலரா இதை சொல்லிட்டு இருக்க சொல்லி, இந்த துக்கத்தின் மத்தியில இந்த இல்லாமையில நேரத்துல தேங்க்யூ காட் எவ்ரிதிங் ஃபார் எவ்ரிதிங்னு சொல்லிட்டே இருக்கும்போது அந்த வேதனைகள் தெரியாதுங்கிற மாதிரி அந்த ஏஞ்சல் சொல்லுது. சரி, இந்த புறா திரும்பி வருது. திரும்பி வரும்போது அந்த பேர்டு கிட்ட நேரா போய் சொல்லுது, இந்த மாதிரி நீ போனையா ஹெவனுக்கு, என்னோட பிரச்சனைகள் எப்போ முடியுமாமா கேட்டு அப்படின்னு சொல்லி அந்த பேர்டு கேட்கும்போது இந்த புறா சொல்லுது, ஆமா நான் கேட்டேன், உனக்காக உன் ஞாபகமாவே தான் இருந்துச்சு, நான் போன உடனே ஏஞ்சல் கிட்ட அந்த கேள்வியை நான் கேட்டேன். ஆனா கடவுள் சொன்னாரு, இன்னும் 10 வருஷங்கள் உனக்கு இந்த உபத்திரவத்தின் நாட்கள் இருக்கு. ஸோ இந்த 10 வருஷம் நீ துக்கத்துல தான் இருக்க போற அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இன்னும் ஒரு காரியம் சொன்னாங்க, என்ன அப்படின்னா, இந்த 10 வருஷங்களும் நீ வந்து தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங், தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங், உனக்கு காலையில எந்திரிச்சோன்னே தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங்னு சொல்லு, சாப்பாடு இல்லையா தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங்னு சொல்லு, ஒருவேளை குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி இல்லையா தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங்னு சொல்லு. நீ இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னா உன்னோட உபத்திரவத்தின் நாட்கள் வந்து கஷ்டமாவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இந்த பேர்டுக்கு ரொம்ப சோகமாயிடுது. இதில் என்ன எனக்கு என்கரேஜ்மெண்ட் கிடந்துட போகுது, இதில் எனக்கு என்ன தீர்மானம், ஒரு தீர்வு வந்துட போகுது, பரவாயில்ல, ஆனாலும் நீங்கள் சொல்லிட்டாங்க, கடவுள் சொன்னாருங்கிறதுக்காக நான் கீழ்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர்டு சொல்லிடுச்சு. இந்த புறாவும் போயிடுச்சு. அப்போ இந்த பேர்டு வந்து அதை அப்படியே ஒரு மந்திரம் சொல்கிற மாதிரி டெய்லி சொல்லுது. மார்னிங் எந்திரிச்சோன்னா தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங் அப்படின்னு. அப்புறம் தேர்ஸ்டாக இருக்குது, ரொம்ப தாகமாக இருக்கும்போது தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங். இப்படி ஒவ்வொரு தடவையும் அதவே சொல்லிட்டு இருக்கு. சாப்பாடு இல்லையேன்னு சொல்லி இப்படி வனாந்தர பார்க்கும்போதுல தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. அப்படி சொல்ல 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 அதை அறியாமையே சுற்றி நிறைய செழிப்பு அது இது எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொஞ்ச நாள்லயே ஒரு 10 டேஸ்லயே இந்த புறா மறுபடியும் ரிட்டர்ன் போகுது. போய் மறுபடியும் ஹெவனுக்கு போகலான்னு விசிட் பண்ணும்போது இந்த பேர்டை பார்த்தோன்னே இந்த பேர்டு கிட்ட போய் கேட்குது, என்ன 10 நாள்ல உனக்குள்ள இவ்வளவு ஒரு மாற்றங்கள், இவ்வளவு நல்லா தளதளன்னு இருக்கிற, உன்னோட நல்லா இறகெல்லாம் நல்லா இருக்கு, பார்க்கறக்கே உன் முகத்துல ஒரு களையா இருக்கிற, நீ அங்க இங்கேயும் பார்த்தா
நிலம் எல்லாம் ஈரமா இருக்கு, மழை வந்துச்சா, உனக்கு தண்ணி கிடைச்சதா குடிக்கிறதுக்கு, உனக்கு சாப்பிட்றதுக்கு ஆகாரம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பேர்டுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆமா, நீ சொல்லி கொடுத்த கடவுள் என்ன சொன்னாரோ அதை நான் சொல்லிட்டே இருந்தேன். தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங், தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங் நான் சொல்லிட்டே இருந்தேன். அப்படி சொல்ல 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 எனக்கு அடுத்த நாளே என்னை அறியாம எனக்குள்ள ஒரு பலன் வந்துச்சு. இந்த சுற்றி இருக்கிற எல்லா இடங்களும் செழிக்க ஆரம்பிச்சது. மழை வந்துச்சு, எனக்கு குடிக்க தாகத்தை தீக்க தண்ணி கிடைச்சது. எனக்கு வந்து அங்கங்க புழுக்கள் இருந்துச்சு, அதெல்லாம் சாப்பிட்டு இப்ப நான் தெம்பா இருக்கேன் பாரு, என்னுடைய இறகுகள் எல்லாம் வளர்ந்துருக்கு, 10 நாளுக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் பாருன்னு சொல்லி அது சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சாமா. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பிரியமான தேவ ஜனமே, உங்க உபத்திரவத்தின் நேரத்துல உபத்திரவத்தை பெருசா பார்க்காம ஜஸ்ட் இந்த வேர்டை மந்திரம் மாதிரி நீங்க சொல்லுங்க, டெய்லி சொல்லுங்க. நமக்கு மந்திரம் எல்லாம் நம்புறது இல்லை, சொல்றேன் நான். யூஸ்வலா அப்படி சொல்லுவாங்களா ரிப்பீட்டடா என்ன சொல்றேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங்னு உங்கள் உபத்திரவம் இருக்கா, வியாதி இருக்கா, கண்ணீர் இருக்கா, துன்பங்கள் மாறலையா, எவ்ரிடே சொல்லுங்க தேங்க்யூ காட் ஃபார் எவ்ரிதிங், தேங்க்யூ ஜீசஸ் ஃபார் எவ்ரிதிங், எனக்கு எதுவுமே இல்லை பட் தேங்க்யூ ஜீசஸ் ஃபார் எவ்ரிதிங்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் இந்த துன்பத்தின் நேரத்தில் நீங்கள் நன்றி சொல்லுகளாய் மாணும்போது உங்களுடைய துன்பத்தின் நாட்கள் வெகு சீக்கிரத்தில் முடிந்து இன்பத்தின் நாட்களுக்குள் நீங்கள் பிரவேசிப்பீங்க. உங்கள் துன்பம் இன்பமாய் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் பிரியமான தேவ ஜனமே.